எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மெய் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை கொடுங்க, இப்படியே வல்லமையினால் நிரப்புங்க. காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அபிஷேகம் பண்ணுங்கப்பா. புது பலனை கொடுங்க, சத்துவத்தை கொடுங்க. சோர்ந்து போன நம்முடைய பிள்ளைகளுக்கு புது பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய கரங்களிலே தாழ்த்துக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு கூட தங்கிருங்கப்பா. பிள்ளைகள் செய்ய போகிற எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ணுங்கப்பா. என்னென்ன வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள் செய்கிறார்களோ எல்லாவற்றிலும் நன்மையை கட்டளையிடுங்கப்பா. என் தேவன் தாமே ஆசீர்வதிப்பீராக. யாரெல்லாம் பலவீனத்தோடு, சோர்வோடு, வியாதியோடு கஷ்டப்படுகிறார்களோ கர்த்தர் அவர்களை சுகப்படுத்துவீராக. உடைய சுகமாக்குங்காரம் பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கட்டும், விடுதலையாக்கட்டும். பலவீனத்திலும் உடைய பலன் பரிபூரணமாய் விளங்கட்டும் அப்பா. பிரயாணங்களிலே போகும்போதும் வரும்போதும் கர்த்தர் தாமே பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. உடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் யாரெல்லாம் நொறுங்கப்பட்ட ஒரு இதயத்தோடு, உள்ளம் உடைக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே கண்ணீரோடு வாழ்கிறார்களோ கர்த்தரே அவர்களை தேற்றி வழிநடத்துவீராக. நித்தமும் எங்களை நடத்துகிற தேவன், ஒரு குறைவும் இல்லாமல் எங்களை நடத்துகிற தேவன், எங்களை வழி நடத்துவீராக. உடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம். உடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனே நோக்கி பார்ப்பேன் என்றது போல யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, உடைய வார்த்தையை தேடுகிறார்களோ, இரவும் பகலும் தியானிக்கிறார்களோ பிள்ளையுடைய வாழ்க்கையில சகலத்தையும் செய்து முடிங்கப்பா. வானத்தின் பல கனிகளை திறந்து சம்பூரணமாய் திருப்தியாக எங்களை ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பி எங்களை நன்மையினால் நடத்துங்கப்பா. உடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்புடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம், ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.